ஹாய் ஹலோ இன்றைக்கி நம்ம ஃபுட் கோமால பார்க்க போகிற ரெசிபி மாசி சம்பல். இதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். பெரிய வெங்காயம் 1, தேங்காய் 1/4 கப், கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை தேவையான அளவு, மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், அரை லெமன், உப்பு தேவையான அளவு, ஒரு கருவாடை நல்லா இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகும் உளுந்து பருப்பு சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட இதில் சேர்த்துக்கிறோம். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் 2 நல்லா சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா சாத்தே பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கருவாடை 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குவான்டிட்டி நீங்கள் இவ்வளோ சேர்த்தாலே போதும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் கோகோனட் சேரும்போது உங்களுக்கு குவான்டிட்டி நிறையா வந்துடும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இதில் 1/4 கப் கிட்ட தேங்காய் சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கிக்கோங்க. சூப்பரான கலர் கிடச்சிருக்கு. கறி லீவ்ஸ் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஃபைனலாக ஒரு தடவை நல்லா சாத்தே பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் அரை லெமன் கிட்ட நம்ம ஸ்க்வீஸ் பண்ணியிருக்கோம். மைல்டாக ஒரு சோறு டேஸ்ட் கொடுக்கும். ஆல்ரெடி இதில் நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறதுனால இப்போ லைட்டாக ஒரு புளிப்பு ஃப்ளேவர் ஆட் பண்ணும்போது ரொம்ப யம்மியாக வரும். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. நம்மளோட மாசி சம்பல் ரெடி. கருவாடை நல்லா பொடி பண்ணி முன்னாடியே வச்சுருந்தீங்க அப்படின்னா இது ஒரு 5 நிமிஷம் வேலை தான். இது கூட நீங்கள் சாம்பார் சாதமோ ரசம் சாதமோ இல்லை தயிர் சாதமோ வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுட் கோமா தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.